அவங்க பண்ணுற விமர்சனம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு பைபிள் என்ன பண்ணியிருக்காப்ல அப்படின்னா, நீ எல்லாம் உருப்பிடுவியாடா, இங்கிலீஷ் கூட பேச தரல அப்படின்னு சொல்லி அந்த காசை வச்சு அம்மா உணவகத்தில் சாப்பிட்றது, மத்தியானம் ஃப்ரூட் மிக்சர் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்து வாய்ப்பு தேடுறது. எடிட்டர்லாம் சொல்லுவார், உன்னோட க்ளோஸ்அப்லாம் போடவே முடியலடா, என்னடா நடிக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு திட்டினாங்க. ஹாய், நான் ஷாம் ஷாவிக் செல்குடீஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நபர்களும் ஆசிரியர்களே, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்ற ஒரு பொன்மொழியோட இன்னைக்கு வீடியோக்குள்ளே வந்து போகலாம். பாண்டியன் ஸ்டோரில் கண்ணன் கேரக்டரில் நடிக்கக்கூடிய சரவண விக்ரம் அவருடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ஒரு சில ஸ்பார்க்கை வந்து கிரியேட் பண்ணும். அதுக்காக அந்த வீடியோ வந்து பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்டிருக்கீங்க, நான் சீரியல் நடிக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதுக்கு இந்த வீடியோ ஒரு ஆன்சராக இருக்கும். எப்பா நான் நடிக்கணும்னு நான் நினைக்கவே இல்லைப்பா, எனக்கு என்னப்பா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியை வந்து கொடுக்கும். எப்பா என்னப்பா நீ இப்படி சொல்கிற, சீரியல் நடிக்கிற பையனுக்கும் கேம்பஸ் இன்டர்வியூக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த சரவண விக்ரம் இந்த பையன் மதுரை கூடல் நகரை சேர்ந்த பையன் தான். ஆனால் இவர் படித்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஊரில் வந்து படிச்சிருக்காப்புல. 2nd ஸ்டாண்டர்ட் வரையும் மதுரையில், 3rd 4th வந்து தேனியில், 5th சிவகாசியில், 6th 7th போடி நாயக்கனூரில், 8th வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சிவகாசியில், 9th 10th தேனியில், 11th 12th திருச்செங்கோடில். இப்படி தான் வந்து ஸ்கூல் படிச்சிருக்கிறாப்புல. என்னப்பா இவ்வளோ ஸ்கூல் மாறி இருக்காரு, அவங்க அப்பா எதுவும் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா வந்து பேப்பர் மில்லில் வேலை பார்க்குறாரு. அவருடைய லைஃப் வந்து 200 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஒரு தினக்கூலியில் ஸ்டார்ட் ஆகி அவருக்கு வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும்னு நினச்சி அடுத்தடுத்த லெவல் போகணும்னு சொல்லிட்டு இப்படி எல்லா ஊர்களுக்கும் போய் கடைசியில் இன்றைக்கி மேனேஜராக இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி உழைப்பால் உயர்ந்த ஒரு குடும்பம், ஒரு மிடில் கிளாஸ்க்கும் கீழே அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். ஸோ இப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து நாமக்கல்ல இன்ஜினியரிங் காலேஜ்லாம் வந்து படிக்கிறாப்புல. இப்படி தான் அவருடைய லைஃப் ஜேர்னி வந்து இருந்திருக்கு. சரி, இதில் இவருக்கு எப்படி வந்து இந்த நடிப்பு மேலாம் ஆசை வந்தது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரொம்ப சுமாராக படிக்கிற ஒரு பையன் தான். சரிங்களா? ஆனால் 1st ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இந்த மாறுவேட போட்டியில் நேரு வேஷம் போட்டு ஏறி நிற்கிறாப்புல. ஏறி நிற்கும் போது எல்லாரும் கைதட்டுறாங்க. அந்த கைதட்டு வந்து இவருக்கு பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் 4th ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இந்த தமிழ் டிராமாவில் காவலாளி வேஷம் வந்து போடுறாப்புல. அந்த காவலாளி வேஷம் போடும்போது அவருடைய பேரை சொல்லி, சரவணன் நல்லா நடிச்சாம்பா, சரவண விக்ரம் நல்லா நடிச்சாம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரை சொல்லி எல்லாரும் பாராட்டும் போது நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது அச்சீவ் பண்ணணும், ஸ்டேஜ் ஏறி ஏதாவது கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. சரிங்களா? இப்படி போயிட்டே இருக்கும்போது ஸ்கூல் மாறிக்கிட்டே இருக்காப்புல. இப்படி மாறிட்டு இருக்கும்போது 7th ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இவர் ரொம்ப நல்லா படிக்கலை, ஃபெயில் ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் வந்து சொல்லிடுறாங்க, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லடா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த சரவண விக்ரமுக்கு எப்பயுமே ஒன்று இருக்குது, யாராவது நம்மளை லாய்க்கு இல்லை நம்மளை விமர்சனம் பண்ணாங்கன்னா அவங்க பண்ணுற விமர்சனம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு பைபிள் என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, எல்லா பசங்களும் பேச்சு போட்டிக்கு பேர் கொடுக்குறாங்க, நானும் பேச்சு போட்டியில் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் போய் பேசி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிறாப்புல. எந்த டீச்சர் வந்து லாய்க்கு இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ அந்த டீச்சரே சொல்கிறாங்க, பரவாயில்லடா நான் என்னமோ நினச்சோன்னே நீ நல்லா பண்ணிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. இது பிடிக்க ஆரம்பிக்குது. இதே மாதிரி 8th ஸ்டாண்டர்ட் வந்து அவர் சிவகாசி போகிறார். இப்படி தானே ஊராக மாறிட்டு இருந்தார். அதான் அது ஃபஸ்ட்டே சொன்னேன். ஸோ இந்த சிவகாசியில் இங்கிலீஷில் தான் பேசணும், தமிழில் பேசினா ஃபைன் போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கூலு. இவருக்கு இங்கிலீஷ் பேச வரல. அப்போ அந்த ஸ்கூலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஏன்டா இந்த ஸ்கூல் மானத்தை வாங்குற, நீ எல்லாம் உருப்பிடுவியாடா, இங்கிலீஷ் கூட பேச தரல அப்படின்னு சொல்லிட்டு தினம் ஸ்கூலில் கிளாஸ் ரூம் விட்டு வெளியே அனுப்புறது, திட்டுறது, இந்த மாதிரியே போயிட்டு இருந்திருக்கு. ஏன்னா அது வரைக்கும் அவர் படித்த ஸ்கூல்லலாம் இங்கிலீஷில் பேசினதே கிடையாது. 8th ஸ்டாண்டர்டில் திடுப்புன்னு சிவகாசியில் இந்த ஸ்கூலில் இங்கிலீஷில் பேசணுங்கும் போது வரலை. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை சயின்ஸ் எக்ஸிபிஷன் வந்திருக்கு. இந்த பெரிஸ்கோப் வச்சு ஏதோ ஒரு பண்ணுற ஒன்று விஷயம் வந்திருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாப்புல, எப்படியாவது இவங்கள்ட்டலாம் பாராட்டு வாங்கணும், நம்மளை ரொம்ப வந்து கேவலப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அது மட்டும் அவருக்கு மனசில் ஓடிட்டே இருக்குமா. ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்கிறாப்புல, கொஞ்சம் இங்கிலீஷ்லலாம் மனப்பாடம்லாம் பண்ணி அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி பண்ணும்போது அவருக்கு அதுலேயும் ப்ரைஸ் வந்து கிடச்சிருக்கு. அப்போ அதே டீச்சர் வந்து பாராட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் மிமிக்ரியும் அப்போ தான் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கைதட்டு பிடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மிமிக்ரியும் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. மிமிக்ரியிலையும் பாராட்டியிருக்காங்க. அந்த 8th ஸ்டாண்டர்ட் முடிச்சு டிசி வாங்கி வெளியே போகும்போது எந்த டீச்சர் வந்து என்னோட ஸ்கூல் மானத்தை வாங்குற, நீங்களாம் அந்த ஸ்கூலில் படிக்கவே கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த டீச்சரே சொல்லிடுறாங்க, இந்த பையனை போய் டிசி வாங்கிட்டு போகிறீங்களே, இந்த புள்ள தான் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிலாம் கலந்துக்குது, சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனசே இல்லாமல் என்னோட டிசியை வந்து கொடுத்து விட்டாங்க. இப்படி இந்த ஸ்டேஜ் ஏறுறது, என்னை யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா அதை பொய்யாக்குறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே போயிட்டே இருக்கும்போது +1 ஒரு யோகா வந்து காம்படிஷனில் கலந்துக்கிட்டேன். அது வந்து ஆலியார் டேமில் வந்து அந்த காம்படிஷனுக்கான ஃபைனல் வந்து நடந்தது. அதில் யாராவது பேசணும் உங்கள் ஸ்கூல் சார்பா அப்படின்னு சொல்லும் போது 600 பேருக்கு முன்னாடி நான் பேசுகிறதுக்காக வந்து கையை தூக்கினேன். அப்படி கையை தூக்கும் போது நைட்டு ப்ரிப்பேர் பண்ணி பேசும்போது எனக்கு வந்து அந்த ஸ்டேஜ் ஃபியர்ன்றது அன்றைக்கி மொத்தமாக உடஞ்சிருச்சு.
சின்ன வயசுலேருந்து ஸ்டேஜில் ஏறி பேசுறது, ட்ராமாக்கள் கலந்துக்கிறது இருந்தாலும் அந்த 600 பேருக்கு முன்னாடி பேசினது எனக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நாமக்கல்ல இன்ஜினியரிங் காலேஜில் ஜாயின் பண்ணும்போது இந்த சிம்போசியம் போகிறது, இந்த ஃபோட்டோகிராஃபி அதுக்கு போகிறது, எடுக்க போகிறது, ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் போகிறது, இப்படி எல்லா காம்படிஷன் போவேன். செகண்ட் இயர் படிச்சுன்னே இருக்கும்போது எங்கள் வாத்தியார் வந்து சொன்னார், ஹெச்ஓடி என்ன நீ லீவ் போடுறதுக்கு, அட்டண்டன்ஸ் வாங்குறதுக்கு, ஓபி அடிக்கிறதுக்கா இப்படி சிம்போசியம் அது இதுன்னு சுற்றிட்டு இருக்கியா, ஒரு ப்ரைஸ் கூட வாங்கலை, சும்மா ஊர் சுற்றினு அப்படின்னு வந்து திட்டினார். செகண்ட் இயர் படிக்கும்போது எப்படியாவது இந்த தடவை நம்ம ஃபோட்டோகிராஃபியில் வின் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஓட்ட கேமரா எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்து அதுக்கு ஒரு ஸ்டோரி வந்து நான் ரெடி பண்ணேன். அந்த ஸ்டோரியை வந்து நான் ஸ்டேஜில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரமேஷ் கண்ணா சார் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பரிசு வந்து கொடுத்தாரு. ஸோ எப்படி வந்து ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லேயும் சரி எந்த வாத்தியார் வந்து எந்த டீச்சர் வந்து நீ லாய்க்கே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த விமர்சனத்தை வந்து பொய்யாக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பேன். இப்படியே போயிட்டே இருக்கும்போது நான் வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டேஜிலலாம் ஏறி பேசினதுனால நான் வந்து ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன், அரியரும் வாங்கியிருந்தேன். இருந்தாலும் கேம்பஸ் இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு நான் பேசினதை பார்த்து என்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை பார்த்துட்டு நீ வந்து அரியர் முடி, ஆனால் உனக்கு வந்து டெலிகாமில் வந்து நாங்கள் உனக்கு வேலை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை செலக்ட் பண்ணாங்க. ஸோ நான் அந்த ஸ்டேஜில் ஏறினது மட்டும்தான் எனக்கு வந்து அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து கொடுத்துச்சு, என்னால் தைரியமாக பேச முடிஞ்சது. என் கூட படித்த ஃபஸ்ட் ரேங்க் படித்த பசங்களுக்குலாம் கூட வேலை கிடைக்கல. எனக்கு கிடைக்கும் போது எல்லாரும் சொன்னது உன்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் தான், நீ ஸ்டேஜில் ஏறி பேசின பார்த்தியா அதுதான் உனக்கு இங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வேலை கிடைச்சாலும் நான் அந்த வேலைக்கு போகல, எங்கள் அப்பாட்ட போய் பேசினேன், அப்பா எனக்கு சினிமா நடிப்பு இது மேலே தான்ப்பா இன்ட்ரெஸ்ட்டு, ஃபோட்டோலாம் இப்படி எடுத்திருக்கேன் பாருங்கப்பா, ஷார்ட் ஃபிலிம்லாம் இப்படி எடுத்திருக்கேன், இந்த ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து அப்பா கிட்ட பேசுகிறதுக்கு பயம், தைரியம் இல்லை. ஆனால் அன்றைக்கி பேசினேன், 1 hour பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணேன். அவர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், 1 வருஷம் எடுத்துக்கோ, 1 வருஷம் நீ ட்ரை பண்ணு, என்ன வேணால் முட்டி மோது, ஒரு வேளை நீ நினச்ச ஃபீல்டில் வந்து நீ சொதப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸாம் எழுதணும், நான் சொல்கிறது தான் செய்யணும், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து கேட்டார். நான் சரின்னு சொல்லிட்டு சென்னை வந்தேன். சென்னையில் எனக்கு யாரையுமே தெரியாது. என்னோடய ஃப்ரெண்டோட ரூமுக்கு மேலே வந்து சும்மா ஃப்ரீயாக வந்து தங்கிட்டு இருந்தேன். அந்த தனி டேங்க் மேலே தூங்குறது, அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறது, ஏன்னா காசு பெருசாக கிடையாது, கொஞ்சம் தான் வீட்டில் காசு கொடுத்து விட்டாங்க. அந்த காசை வச்சு அம்மா உணவகத்தில் சாப்பிட்றது, மத்தியானம் ஃப்ரூட் மிக்சர் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்து வாய்ப்பு தேடுறது. இப்படி வாய்ப்பு தேடும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கார்த்திக் சுப்ராஜ் இருக்கிறாப்ல இல்லை, அவர் தானே விஜய் சேதுபதியை வந்து ஆக்டர் ஆகினார், நம்மளும் போய் அங்கே போய் வாய்ப்பு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் போய் வாய்ப்பு கேட்டேன். பெருசாக கிடைக்கல. விஜய் சேதுபதி அவருடைய ஆஃபீஸ்க்கு போனேன், என்னால் அவரை மீட் பண்ண முடியல. ஜி டிவி போனேன், விஜய் டிவி போனேன், அப்புறம் வந்து 4Gன்னு சொல்லிட்டு ஜிவி பிரகாஷ் நடிக்கிற ஒரு படத்துக்கு ஆடிஷன் தான், அங்கே போனேன், எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்கல. அரௌண்ட் ஒரு 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு, சுத்தாத இடம் கிடையாது, எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்கல. என்னடா பண்ணுறதுன்னு பயம் வந்துருச்சு. 1 வருஷம் முடியும் போது எங்கள் அப்பா வந்து சரி ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது நான் என்ன முடிவு பண்ணேன்னா, என்கிட்ட ஒரு ஓட்ட கேமரா இருந்தது, அந்த ஓட்ட கேமராவை வச்சு நான் வந்து இந்த பருத்தி வீரன், தேவர் மகன் அதில் வந்து சீன்ஸ் எல்லாம் வந்து ரீக்ரியேட் பண்ணி எந்த விஜய் டிவிக்கு போனோன்னா அங்கேயே போய் வாய்ப்பு கேட்டு மறுபடியும் கொடுத்தேன், ஜி டிவியில் கொடுத்தேன், அப்படி எல்லா டிவிலையும் கொடுத்தேன், வேலைக்கே ஆகலை. ரிட்டன் வந்து என் ஃப்ரெண்டோட வீடு வந்து ஈரோட்டில் இருக்குது, அங்கே அவனை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ட்ரெயினில் வேறு ஒருத்தவர் சொன்னார், சினிமான்றது ஒன்றும் பண்ண முடியாது, சீரியல்ன்றது நடிக்கவே முடியாது அப்படின்னு பயங்கரமாக என்னை டிஸ்கரேஜ் பண்ணிட்டார். நான் ஏற்கனவே டிமோட்டிவேஷனில் இருக்கேன், அவரும் இவ்வளோ டிஸ்கரேஜ் பண்ணோன்னே நான் அவர்கிட்ட வந்து எனக்கு ஒன்று தான் தோணுச்சு, எப்படி வந்து நம்மளை ஸ்கூலில் காலேஜில் டிஸ்கரேஜ் பண்ணாங்களோ அப்போ நம்ம நிரூபித்து காட்டணுமோ அதே மாதிரி இவர்கிட்டே நிரூபித்து காட்டணும். இவர் எனக்காக ஒரு நாள் நம்மளை டிவியில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு ஈரோடு போனேன். ஈரோடு போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்கள்ட்ட அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு கால் வந்துச்சு. விஜய் டிவியில் நான் மீட் பண்ணி வந்து வீடியோ கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, அவர் கால் பண்ணார். கால் பண்ணி என்ன சொன்னார்னா, நாளைக்கு காலையில் 7 மணிக்கு ஷூட்டு, சின்ன தம்பி அப்படின்ற ஒரு சீரியலில் விஜே பப்பு இருக்கார்ல அவருக்கு ஃப்ரெண்டாக நடிக்கிற ஒரு ரோலு, காலையில் 7 மணிக்கு இந்த இடத்துக்கு வந்துருன்னு சொல்லிட்டாரு. நான் ஈரோட்டில் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரு ஈவினிங் டைமு. நான் இப்போ மறுபடியும் இங்கேருந்து நான் கோயம்புத்தூர் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு, என் வீடு அப்போ கோயம்புத்தூரில் இருந்தது, ட்ரெஸ் எடுத்துகிட்டு நான் போனால் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அம்மாக்கிட்டேயும் சிஸ்டர்கிட்டையும் சொல்லி, அவங்க இது வரைக்கும் பஸ் ஏறி வந்ததே இல்லை தனியாக. அன்றைக்கி எனக்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு ஈரோடு வந்தாங்க. நான் ஈரோட்லேருந்து கிளம்பி இங்கே சென்னை வந்து அங்கேருந்து என் ஃப்ரெண்டோட பைக்கில் கரெக்டாக வந்து 7 மணிக்கு போய் சேர்ந்துட்டேன். அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தேன், சின்ன ரோல் தான், அது நான் நல்லா பண்ணி முடித்தோடனே, நல்லா பண்ணுறிய தம்பி, இந்த பாண்டியன் ஸ்டோர்னு ஒரு சீரியல் இருக்குது, அதுக்கு ஆடிஷன் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த ஆடிஷன்லையும் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு நடிக்க சுத்தமாக வராது, நிறையா வந்து திட்டு வாங்கியிருக்கேன். எடிட்டர்லாம் சொல்லுவார், உன்னோட க்ளோஸ்அப்லாம் போடவே முடியலடா, என்னடா நடிக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு திட்டினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன், அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் நடிப்பை கற்றுக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் நடித்ததுக்கு, எங்கள் அம்மா இறந்ததுக்கு, நான் இறந்த அந்த சீனுக்கு, அந்த சீக்வன்ஸ்க்கு நான் நடித்ததுக்கு எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தான் இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கேன். இப்போ நான் நல்லாவும் சம்பாதிக்கிறேன், எங்கள் அப்பாலேருந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ யூடியூப் சேனலும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. ஸோ இவருடைய லைஃப் ஜேர்னி வந்து பார்க்கும்போது யாருக்காவது நடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, இவ்வளோ 2 வருஷம் ஓடி இருக்காப்புல, அலைஞ்சிருக்காப்புல, அது பின்னாடி பேஷனோடு இருந்திருக்காப்புல, அந்த ஒரு விஷயம். அதையும் தாண்டி நீங்கள் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸ்கூலில் காலேஜில் கிடைக்கிற எந்த ஒரு மேடையாக இருந்தாலும் சரி, கிளாஸ் ரூமில் முன்னாடி வந்து பேசுங்கன்னு சொல்லுவாங்களா, அப்படி ஒரு மேடையாக இருந்தாலும் சரி,
அதையெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது அது வந்து இன்டர்வியூஸில் நம்ம ரிலாக்ஸாக பதில் சொல்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயத்தை வந்து போக்கும். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறையா பேர் வந்து கண்ணன் என்ற அந்த சரவண விக்ரமை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த விமர்சனத்தெல்லாம் பொய்யாக்கியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இவருடைய ஜேர்னியை வந்து பார்க்கும்போது விவேகானந்தர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல் தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நாம் கடலாக இருப்போம். கண்ணன் அவர்களுடைய வாழ்க்கை, விவேகானந்தர் அவர்களுடைய வார்த்தை உலகத்துல ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். தேங்க்யூ ஸோ மச். ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே, போலையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே. உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு பாபா.